சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம இந்த வெள்ளை லட்டு குட்டியை தூக்கி தனியாக போட்டோம் பார்த்தீங்களா, குட்டி போடுறதுக்காண்டி ஒரு தனி பேசனில் வேறு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல. இவன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து குட்டி வந்து போட்டுட்டான். குட்டி பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40க்கு மேலே வந்து குட்டி வந்து போட்டிருக்கு. இது வந்து ஒயிட்ன்றனால சுத்தமாக வந்து எனக்கு கண்ணுக்கும் தெரியல, உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் இவனை பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இன்னொரு பேசனில் வந்து பிடிச்சி போகலான்னு சொல்லி இவனை வந்து தனியாக வந்து எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய மான்ஸ்டர் இருக்கிற ஒரு லேக்குக்கு தான் நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போலாம் இந்த மான்ஸ்டர்ஸ்லாம் பார்க்கலாம்.